ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நான் உங்கள் வெல்னஸ் கோச் தினகரன் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கிளைமேட் எல்லாமே சேஞ்ச் ஆகி குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகி இப்போ நமக்கு வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு இந்த சுச்சுவேஷனில் நாம் நம்மளையும் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம குழந்தைங்களையும் எப்படி நம்ம முன்னெச்சரிக்கை நம்ம இருக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஊரெல்லாம் ஒரு லைட்டாக சளி வந்தாலோ ஜுரம் வந்தாலோ பயமாக இருக்குது. அதனால் நாம் நம்ம ஹெல்த்தையும் நம்ம குழந்தைங்களையும் எப்படி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே டீ காஃபி இதெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்னா, பால் சேர்க்காத ஏதாவது ஒரு க்ரீன் டீ நிறைய கடைகளில் கிடைக்கும். அந்த ஏதாவது ஒரு க்ரீன் டீ குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் பால் சேர்க்கக்கூடாது. குறிப்பாக எவ்வளோவுக்கு எவ்வளோ இந்த மழைக்கு இந்த குளிர்காலம் வரைக்கும் பாலோட கன்சம்ஷன் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிறதும் ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக டிஃபன் ரொம்ப சீக்கிரமாக ஜீரணமாகிற மாதிரி இட்லி, தோசை, இடியாப்பம் இந்த மாதிரி ஆவியில் வெந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து மதியானத்துக்கு வந்தோம் அப்படின்னா, அந்த பழைய புழுங்கல் அரிசி இருக்கும் ரொம்ப நாள், அந்த பழைய புழுங்கல் அரிசி, அப்புறம் சிறுதானியங்கள் ஏதாவது ஒன்று அது மாதிரி லைட் ஃபுட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா டைஜஸ்ட் ஆகும் நமக்கு. ஏன்னா பொதுவாக மழை காலத்தில் வந்து டைஜஸ்ட்டை நமக்கு அதனுடைய கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் டைஜஸ்ட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம லைட் ஃபுட் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அப்புறம் குறிப்பாக அந்த சர்க்கரை, அப்புறம் ஐஸ்கிரீமு இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்றத குறைச்சிக்கணும். முடிஞ்சால் நிறுத்திடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா அந்த காய்கறிகள் சமைக்கிற இல்லையா, அந்த மதியத்துக்கு காய்கறி சமைக்கும் பொழுது நீர் காய்கறி சொல்லுவாங்க பாருங்கள், முள்ளங்கி, சவுச்சவு, அப்புறம் பூசணிக்காய், அந்த மாதிரி நீர் காய்கறிகள் வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும். அப்படி இல்லை யூஸ் பண்ணி தான் ஆகணுன்ற பட்சத்தில் மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டது ரொம்ப நல்லது. அடுத்து மதியத்தில் கம்பல்சரி வந்து ரசம் கண்டிப்பாக வைப்பீங்க. அந்த ரசத்தில் வந்து தூதுவளை, மிளகு, சீரகம், பூண்டு இதில் ஏதாவது ஒன்று வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டு ரசம் வைக்கிறது நம்ம டைஜஸ்டிங் கெப்பாசிட்டியை இன்னும் நல்லா நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஈவினிங்கில் அதே மாதிரியே ஏதாவது ஒரு க்ரீன் டீ. அப்புறம் இந்த மழை காலத்தில் நமக்கு தலை குளிக்கிற பழக்கம் இருக்க, தலை குளிக்கிறோம் அப்படின்னா தலை முடித்த உடனே தலை நல்லா ஆறுறதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த வேலை பார்க்கணும். நம்ம ஆறாமல் அப்படியே தலையில் எண்ணெய் வச்சுட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு பாக்டீரியா ஃபார்ம் ஆகும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அப்புறம் தலையில் நிறைய இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் தலை குளிக்கும் பொழுது தலை நல்லா ஆறிச்சா நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு முறை 2 முறை கேளுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் எதாவது இருந்தது அப்படின்னா கவனமாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதோட என்னோட தீனாஸ் பேக் டு பேசிக்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹேவ் அ கிரேட் டே. டேக் கேர். கூடிய சீக்கிரத்தில் அடுத்து இன்னும் நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.